சகோதர அன்பே பிரதானம். பண்புரு ஞானம் பரம நம்பிக்கை இன்ப விசுவாசம் இவைகளிலெல்லாம் அன்பே பிரதானம், அன்பே பிரதானம். சகோதர அன்பே பிரதானம், அன்பே பிரதானம், அன்பே பிரதானம். சகோதர அன்பே பிரதானம். துணிவுடன் உடலை சுட கொடுத்தாலும் பணிய அன்பில்லால் பயனதில்லை. அன்பே பிரதானம், அன்பே பிரதானம். சகோதர அன்பே பிரதானம், அன்பே பிரதானம், அன்பே பிரதானம். சகோதர அன்பே பிரதானம். பல பல பாஷை படித்தறிந்தாலும் கலகலவென்னும் கைமணியாமே அன்பே பிரதானம், அன்பே பிரதானம். சகோதர அன்பே பிரதானம், அன்பே பிரதானம், அன்பே பிரதானம். சகோதர அன்பே பிரதானம். நாம் ஏன் கைதட்டி பாடக்கூடாது? Shall we all clap and sing this song? சந்தோஷமா இருங்க. Be happy and rejoice. உங்களுக்காக கண்ணீர் வடிக்கவே இந்த கூட்டம் ஒழுங்கு This செய்யப்பட்டிருக்கிறது. meeting has been arranged to cry for you. உங்கள் பக்கத்தில் அவர் அழுது கொண்டு நின்று கொண்டு இருக்கிறார். இயேசு, You know, Jesus is standing by your side crying over your problems. தன் மீது இருந்த ஆவியானவரை உங்களுக்கு அப்படியே என்று கொடுப்பார். He will give you the same Holy Spirit who was upon him. உங்கள் கண்ணீரை துடைப்பார். He will wipe away your tears. கவலைப்படாதிருங்கள். Don't be worried. பண்புரு ஞானம் பரம நம்பிக்கை இன்ப விசுவாசம் இவைகளிலெல்லாம் அன்பே பிரதானம், அன்பே பிரதானம். சகோதர அன்பே பிரதானம்.